வெல்கம் டு ஆச்சி சமையல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சளி, இருமல், தொண்டைக்கட்டு, நெஞ்சில் இருக்க சளி, நுரையீரல் சளி இது எல்லாத்தையும் வெளியேற்றுற மாதிரி சூப்பரான தொண்டைக்கு இதமான ஒரு கஷாயம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் சுக்குத்தூள், 1/4 ஸ்பூன் மிளகு, 1 பூண்டு பல், 1/2 ஸ்பூன் ஓமம், தேவையான அளவு நாட்டு சர்க்கரை இல்லைனா பனங்கல்கண்டு. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வச்சுருக்க மிளகு, பூண்டு பல், ஓமம் இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு 1-2 இடித்து எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி 3 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். இது 2 பேர் குடிக்கிற அளவுக்கு செய்கிறேன். இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க மஞ்சள் தூள், சுக்குத்தூள் சேர்த்துடலாம். இடித்து வச்சிருக்கதையும் சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது கூட நம்ம வச்சுருக்க நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதுக்கு பதில் பனங்கல்கண்டு, அப்படி இல்லைன்னா கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேன் கூட இனிப்புக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்தாச்சு. நம்மளோட கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இது சூடு பொறுக்கிற அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். நல்ல சுறுசுறுப்பாக இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் கூட நம்ம தாராளமாக இந்த கஷாயம் குடிச்சிட்டு வரலாம். இந்த ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.